Everyone, welcome to my channel. So, இன்னைக்கு நம்ம வந்து குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ குக்கிங்கில் நம்ம வந்து பிரெட் ஆம்லேட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ பிரெட்டில் வச்சு ஆம்லேட் அப்புறமா நம்ம வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.